Hi everyone, welcome to the channel Deepa Max. Here you can find solution for all Max related problems. Hi students, in the video la nama derivatives of functions in parametric forms pathi paaka porom. So functions in parametric form appadina normala x and y kudukkuradha vande इन टर्म्स ऑफ थीटा अल्लद ओरु टी अंदमारी वेर ओरु फंक्शन रिलेट पनी कुड़पांगा आदो वंदे नम्मा डिफरेंशिएट पननो सो अंदर मेथड के पेर दा पैरामेट्रिक फॉर्म सरिया इप्पो इंदर प्रॉब्लम ला डीवाई बाई डीएक्स फाइंड आउट पननो एक्स ओरे वैल्यू ए कास थीटा वाई ओरे वैल्यू ए साइन थीटा कुड़तिरुकांगा इप्पो नम्मा वंदे डीवाई बाई डीएक्स फाइंड आउट पननो सो फर्स्ट एक्स डिफरेंशिएट पननोना डीएक्स बाई डी थीटा देन वही डिफरेंशिएट பண்ணனும்னா dy by d theta with respect to theta பண்ணும்போது aங்கற கான்ஸ்டன்ட் அப்படியே இருக்கும் cos theta டிஃபரன்ஷியேட் பண்ணனும்னா - sin theta அதே மாதிரி இங்க y டிஃபரன்ஷியேட் பண்ணனும்னா a கான்ஸ்டன்ட் அப்படியே இருக்கும் sin theta டிஃபரன்ஷியேட் பண்ணனும்னா cos theta then dy by dx equal to dy by d theta into divided by dx by d theta so ரெண்டு வேல்யூவையும் கொண்டு வந்து சப்ஸ்டிட் பண்ணனும்னா a a கேன்சல் ஆயிடும் ஒரு நெகட்டிவ் சைன் இருக்கு then cos theta by sin theta oda value cot theta so idu da vandu nama find out panna vendiya result then adutha problem ipo inda problem la dy by dx find out pananum x power 2 by 3 plus y power 2 by 3 equal to a power 2 by 3 nu mattum da kuduthirukanga vera edhuvume kudukala ipo paarenga x y rendu term irukku so inda x y ku vandu नम्मले ஒரு substitution எடுத்துக்கறோம் அந்த substitution இப்படி எடுத்தோம்னா கரெக்ட்டா இருக்கும் x equal to a cos cube theta y equal to a sin cube theta ன்னு எடுத்துட்டு இத கொண்டு வந்து இங்க substitute பண்ணுங்க lhs மட்டும் எடுத்துக்கோங்க substitute பண்ணோம்னா a cos cube theta whole power 2 by 3 அப்போ இந்த 2 by 3 உள்ள கொண்டு போனோம்னா 3 3 cancel ஆயிடும் நமக்கு cos square மட்டும் கிடைக்கும் அதே மாதிரி y க்கு வந்து a sin cube theta சப்ஸ்டிட் பண்ணிக்கிறோம் again 2 by 3 உள்ள கொண்டு போறோம்னா 3 3 கேன்சல் ஆயிடும் sin square கிடைக்கும் then a க்கு வந்து பவர் அப்படியே இருக்கு 2 by 3 ஆ இருக்கும் then ரெண்டு டம்லயும் a பவர் 2 by 3 இருக்கனால அதை வெளிய எடுத்துட்டோம் அப்படினா நமக்கு என்ன கிடைக்கும் cos square theta plus sin square theta கிடைக்கும் இதோட வேல்யூ 1 so இதுல இருந்து a பவர் 2 by 3 so நம்ம எடுத்த அசம்ஷன் வந்து கரெக்ட் இப்போ நம்ம இந்த அசம்ஷன் வெச்சிட்டு dy by dx find out பண்ணனும் so இதுக்கு முன்னாடி ப்ராப்ளம்ல பார்த்தோம்ல அதே மாதிரி தான் dx by d theta find out பண்ணனும் அதே மாதிரி dy by d theta find out பண்ணி சிம்பிளிஃபை பண்ணனும் பாருங்க x எடுத்துட்டு y எடுத்துட்டோம் இப்போ dx by d theta equal to a cos cube theta எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றது a-வ அப்படியே வெச்சிட்டு cos cube theta வந்து என்ன ஆகும்னா ஒரு 3 முன்னாடி வரும் 3 போட்டுட்டு cos square theta into cos theta differentiate பண்ணோம்னா minus sin theta அதனால இங்க ஒரு நெகட்டிவ் சைன் இருக்கு சோ minus sin theta சரியா then அதே மாதிரி இத differentiate பண்ணோம்னா ஒரு 3 முன்னாடி வரும் 3a sin square theta into sin theta differentiate பண்ணோம்னா cos theta then dy by dx find out பண்ணனும் அதோட ஃபார்முலா இது சோ இத இல்ல ரெண்டு டம்ஸ் இப்போதான் find out பண்ணோம் சோ எழுதிட்டு कैंसल पन्नेंगा 3a 3a कैंसल आयरू साइन स्क्वायर थीटा इंगिरुक्कु इंगे साइन थीटा इरुक्कु सो ஒரு டம் कैंसल आयरू இங்க साइन थीटा மட்டும் இருக்கும் தென் அதே மாதிரி கீழ இருக்கிற ஒரு cos थीटा कैंसल आयरू சோ நியூமரேட்டர்ல साइन थीटाவும் டினோமினேட்டர்ல cos थीटा மட்டும் தான் நமக்கு இருக்கும் சோ இதோட வேல்யூ கொண்டுட்டு வந்து இப்போ साइन थीटाவோட வேல்யூ என்ன cos थीटाவோட வேல்யூ என்னவோ அத கொண்டு வந்து இங்க சப்ஸ்டிட் பண்ணலாம் इन्ना sin theta equal to इन्ना करें एप्पडी எழுதலாம் sin theta equal to அப்படினா y power 1 by 3 போட்டோம்னா கரெக்ட்டா இருக்கும் தென் ரெண்டு டம்லி a இருக்கறனால a ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆயிடும் சோ sin theta க்கு வந்து y power 1 by 3 எழுதிக்கலாம் அதே மாதிரி cos theta க்கு வந்து x power 1 by 3 this is nothing but cube root அதனால இந்த மாதிரி அதாவது ஸ்கொயர் ரூட் சிம்பலே தான் இங்க வந்து ஒரு 3 போட்டு போட்டோம் அப்படினா அதுக்கு பேரு cube root அப்படி போட்டு போட்டுக்கலாம் சரியா சோ இதுதான் வந்து டெரிவேட்டிவ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இன் பாராமெட்ரிக் ஃபார்ம்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் தென் அடுத்த மெத்தட் செகண்ட் ஆர்டர் டெரிவேட்டிவ்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்றது
इप्पो once differentiate பண்ணோம்னா அதுக்கு பேர் first order derivative ரெண்டு டைம் differentiate பண்ணோம்னா second order derivative இப்ப second order derivative find out பண்றதுக்கு உண்டான problem பார்க்கலாம் இப்ப y value கொடுத்திருக்காங்க நம்ம வந்து இந்த result proof பண்ணனும் so second derivative இங்க find out பண்ணனும் so y value எழுதிக்கலாம் இதில இருந்து dy by dx find out பண்ணலாம் aங்கிறது constant அப்படியே இருக்கும் sin theta differentiate பண்ணோம்னா cos theta cos theta differentiate பண்ணோம்னா minus sin theta then இத once again differentiate பண்ணனும் cos theta differentiate பண்ணோம்னா minus sin theta then sin theta differentiate பண்ணோம்னா cos theta ரெண்டுலயும் ஒரு minus sign இருக்கு அத வெளிய எடுத்துட்டோம் அப்படினா a sin x plus b cos x ஆ இருக்கும் which is nothing but y so இந்த plus yங்கற டம் இந்த சைடு கொண்டு போனோம் அப்படினா நமக்கு ப்ரூஃப் பண்ண வேண்டிய ரிசல்ட் கிடைச்சிருது சரியா அவ்வளவுதான் then one more problem in the topic la y value kuduthirukanga nam inda result proof pananum so first idu oru oru term e value enna nu find out pannite appra idla kondittu vandu substitute panni zero varudha nu check pannikalam so y value kuduthitanga dy by dx first find out pannalam e power 2x differentiate pannamna 2 times e power 2x varum so 2 முன்னாடி வந்துச்சுனா 3 into 2 6 ஆகும் then again அந்த x டிஃபரன்ஷியேட் பண்ணனும் into 1 வரும் அதனால நம்ம போடல then அதே மாதிரி இங்க டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா ஒரு 3 முன்னாடி வரும் அது வந்து 6 ஆயிடும் then d2y/dx2 னா இத once again டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கோம் again முன்னாடி 2 ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 12 into e power 2x plus இங்க 3 again கீழ வரும் 18 into e power 3x இப்போ இந்த LHS எடுத்துக்கோங்க LHS ஓட எடுத்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ண வேல்யூஸ் கொண்டு வந்து சப்ஸ்டிட் பண்ணுங்க இப்போ சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம் e பவர் 2x இங்க இருக்கு இங்க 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 வந்து +18 இருக்கு இங்க +12 இருக்கு 30 இங்க 30 -30 இது 0 ஆயிரும் then again இங்க 18 இருக்கு e பவர் 3x இங்க 18 இருக்கு இங்க 12 30 ஆயிரும் இங்க -30 சோ 0 அதனால இந்த என்டையர் டம் வேல்யூ சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு 0 கிடைக்குது சரியா ஸ்டூடண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீனா லைக் பண்ணுங்க உங்க फ्रेंड्स கூட ஷேர் பண்ணுங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க थैंक यू